உங்களுக்கு தெரியும், ஆஸ்துமா இல்லாதவங்களுக்கு இந்த சவுண்ட் வருதுன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த நாக்கை வச்சு நம்மளோட மேல் எண்ணத்தை கிச்சு கிச்சு போட்டுற மாதிரி அப்படியே தேய்க்கணும். அப்படி தேய்க்கும் போது நம்ம நாக்கு வச்சு நம்ம வாயோட மேல் எண்ணத்தை தேய்க்கும் போது அந்த கிறுகிறுப்பான ஒரு சென்சேஷன்ல. எல்லாருக்கும் வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகேயன். இந்த நுரையீரல் எப்படி சுருங்கி விரிவடையுது அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. காற்று உள்ள போகும்போது பலூன் மாதிரி நுரையீரல் விரியுது, காற்று வெளியே வரும்போது சுருங்குது. ஆனா இது ரொம்ப சிம்பிளான விஷயமா நம்ம நினைக்க கூடாது. ஏன்னா இந்த நுரையீரலுக்குள்ளார சின்ன சின்ன டியூபா இந்த பெரிய டியூபு பிரியுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த செடி இருக்கு, இந்த செடியோட வேர் பகுதியை பாருங்க, எப்படி பெரிய செடியா இருக்குது. ஸோ கீழே வர வர இந்த மண்ணுக்கடியில சின்ன சின்ன வேர்களா பிரிஞ்சு இந்த வேரோட நுனி எப்படி இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப மெல்லிசா கேமரால தெரியாத அளவுக்கு இருக்கு. ஸோ இதே மாதிரிதான் நம்ம லங் சிஸ்டம், நுரையீரல் சிஸ்டம் எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய டியூபு, அதுதான் ட்ரெக்கியா. அந்த பெரிய டியூபு சின்ன சின்ன டியூபுகளா ரெண்டா பிரிஞ்சு அதுக்கப்புறம் சின்ன சின்ன டியூபுகளா பிரியுது. இப்படி கடைசியா பிரியும் போது ரொம்ப மெல்லிசா இருக்கும் இந்த கடைசி டியூபுகள்லாம். ஸோ அப்போ இந்த இடத்துல காத்து வரும்போது கொஞ்சம் ஈஸியா வரலாம், உள்ள போய் வெளியே வருதுங்கிறது. ஆனா இந்த இடத்துல காற்று வரும்போது இது ரொம்ப சின்னதா இருக்கு. இந்த சின்ன மெல்லிசான இந்த டியூப் அடைச்சுக்குச்சு அப்படின்னா அப்ப என்ன ஆகும், அந்த இடத்துல இருந்து சரியா காற்று உள்ள போய் வெளியே வர முடியாது. ஸோ அதனால நம்மளுக்கு சளி பிடிக்கும் போது ஒருவேளை அந்த சளி நம்ம நுரையீரலுக்கு உள்ள போயிடுச்சு, உள்ள போய் இந்த சின்ன சின்ன குட்டி டியூபுகள் அடைச்சுக்கிச்சு அப்படின்னா, இந்த சின்ன குட்டி டியூபுகள் அடைச்சுக்கிட்டா என்ன ஆகும், இப்போ சாதாரணமா நம்ம ஈஸியா நம்ம வாய வழியா சவுண்ட் இல்லாம மூச்சை உள்ள எடுத்து வெளியே விடுறோம். இப்போ நாம வாயை சுருக்குறோம். ஏன் விசில் சவுண்ட் வருது? இந்த வாய் சுருங்கினதுனால, இந்த ஓட்டை சின்னதானதுனால நம்மளுக்கு விசில் சவுண்ட் வருது. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன டியூபுகள் அடைபடும் போது, சளியினால அடைபடும் போது நம்மளுக்கு இந்த சவுண்ட் வருது. அதை தான் வீசிங்னு சொல்லுவோம். அந்த வீசிங் எப்படி இருக்குன்னா, பொதுவா வீசிங் சவுண்ட், விசில் சவுண்ட் அப்படிங்கிறது நம்ம மூச்சை உள்ள இருக்கும் போது இருக்காது, மூச்சை வெளியே விடும்போது இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியுதா, மூச்சை உள்ள இழுக்கும்போது அவ்வளவு கேட்காது, ஆனா வெளியே விடும்போது அந்த கடைசி நேரத்துல அப்படின்னு ஒரு இன்னிசை நம்மளுக்கு கேட்கும். நம்மளுக்கு இன்னிசை, ஆனா பேஷண்ட்டுக்கு யாரோ நெஞ்ச பிடிச்சி அழுத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதுதான் ஆஸ்துமா, வீசிங் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா சில சமயம் இந்த சவுண்ட் மூச்சை உள்ள இழுக்கும் போது வருதுன்னு வைங்க, இப்போ சவுண்ட் மூச்சை உள்ள இழுக்கும் போதும் கேக்குது. அப்ப என்ன அர்த்தம்னா, அடைப்பு கீழே கிடையாது, இந்த சின்ன சின்ன டியூபுகள்ல கிடையாது, அடைப்பு மேலேயே இருக்கலாம், மேல எங்கேயாவது அடைப்பு இருக்கலாம். அப்படிங்கிறதுனாலதான் உங்களுக்கு சவுண்ட் மிக அதிகமாக ஒரு மாதிரி ரொம்ப விசில் மாதிரி சாஃப்டா கேட்காது. முதல்ல நான் செஞ்ச மாதிரி ரொம்ப கர்ண கொடூரமா அப்படியே கோர்ஸ் கரகரகரன்னு அந்த சவுண்டு கேட்கும். நம்ம மூச்சை உள்ள இழுக்கும் போது வெளியே விடும் போதும் அந்த சவுண்டு கேட்கும். ஸோ அதுதான் இன்ஸ்பிரேட்டரி வீஸ், ஸ்ட்ரைடர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஸோ இது வேற டைப் ஆஃப் வீஸ். நாம எக்ஸ்பிரேட்டரி வீஸ், அந்த விசில் சவுண்டு வருது இல்லையா, அந்த மியூசிக், அதுதான் இப்ப பார்க்க போறோம். அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்னு இப்ப பார்க்க போறோம். ஆஸ்துமா இல்லாதவங்களுக்கு இந்த சவுண்ட் வருதுன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த பிரான்கைட்டிஸ். இந்த சின்ன சின்ன குழாய்கள்லாம் சளினால அடைக்கப்படும் போது நம்மளுக்கு அந்த சவுண்டு கேட்கும். ஸோ ஆஸ்துமா இல்ல, பிரான்கைட்டிஸ், இந்த மூச்சு குழாய்கள், இந்த டியூப்லாம் வீக்கம் அடைஞ்சிருக்கு, சளினால வீக்கம் அடைஞ்சிருக்கு, சளிகள் கோத்திருக்கு அப்படிங்கும் போது நம்மளுக்கு வீசிங் கேட்கும் பிரான்கைட்டிஸ்ல. ஸோ பிரான்கைட்டிஸ், இந்த மூச்சு குழாயில சளி அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் சளி பிடிச்சிருக்கு, சளி அதிகமா இருக்கு, நுரையீரலை பாதிச்சிருக்கு அப்படிங்கும் போது அதுக்குரிய ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் இருக்கு. அதுதான் ட்ரீட்மெண்ட். என்ன விதமான ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் கொடுக்கணும் அப்படிங்கறத நம்ம டெஸ்டிங் பண்ணி தான் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கிருமி தொற்றுகள் இருக்கலாம். அந்த கிருமி தொற்றுகளுக்கு ஏத்த நம்ம மருந்து கொடுக்கணும். இப்போ கிராம் பாசிட்டிவ் பாக்டீரியான்னு பாசிட்டிவ் கிருமிகள், பாக்டீரியா கிருமிகள் இருக்கு, கிராம் நெகட்டிவ் பாக்டீரியா கிருமிகள் இருக்கு, ஃபங்கஸ் பூஞ்சை கிருமிகள் இருக்கு, இது இல்லாம வைரஸ் சில சமயம் வரலாம். சோ எப்படி இருந்தாலும் இந்த கிராம் பாசிட்டிவ் கிருமிகளா இருந்தா அதுக்கு வேற ஆன்டிபயோட்டிக், கிராம் நெகட்டிவா இருந்தா வேற ஆன்டிபயோட்டிக், பூஞ்சை தொற்று ஃபங்கஸ்
ஃபங்கஸா இருந்தா வேற ஆன்டிபயோட்டிக், வைரஸ்க்கு ஆன்டிபயோட்டிக் கிடையாது. இருந்தாலும் வந்து ஒரு சூப்பர் ஆடட் இன்ஃபெக்ஷன், மேல இன்ஃபெக்ஷன் வரலாங்கிறதுக்காக ஆன்டிபயோட்டிக் நம்ம சேர்த்துவோம். ஸோ இந்த வீசிங் தொந்தரவு இருக்கு அப்படின்னாலே நம்ம கண்டிப்பா ஆன்டிபயோட்டிக் ட்ரீட்மெண்ட் எடுக்காம அவ்வளோ சீக்கிரம் இந்த கீழே நுரையீரலை பாதிச்ச தொற்றுங்கிறது குறைய வாய்ப்பு கிடையாது. நெஞ்சு அழுத்துற மாதிரி ஃபீலிங் இருக்கும், மூச்சு விடுறதுக்கே ரொம்ப சிரமமா இருக்கும், வீசிங் போன்ற விஷயங்கள் வரும். மூச்சு ரேட் நம்ம ஒரு நிமிஷத்துக்கு 16ல இருந்து 18 தடவை மூச்சு விடுறோம் அப்படின்னா தொற்றுக்கள் அதிகமாக அதிகமாக அந்த மூச்சு விடும் அளவுங்கிறது அதிகமாகிட்டே போகும். 20, 22, 25ன்னு அதிகமாச்சுன்னா இன்னும் தொற்று அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்ம அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம்னா இந்த வீசிங் சவுண்டை குறைச்சிடலாம். இது முதல் விஷயம் ஆஸ்துமா இல்லாதவங்களுக்கு. இப்ப ரெண்டாவது விஷயம், இதுவுமே ரொம்ப சீரியஸான பிரச்சனைகளை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இதுவும் ஆஸ்துமா கிடையாது. அதாவது ஹார்ட், இதயத்துல வந்து ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்கு. முக்கியமா இதயத்துல இடது இதயம் இருக்கு இல்லையா, லெஃப்ட் ஹார்ட், இந்த லெஃப்ட் ஹார்ட் ஃபெயிலியர், இந்த சைடு இடது பக்கம் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா, ஸோ யூஸ்வலா இங்க இதயத்துல இருந்து நுரையீரலுக்கு கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா எங்க போய் தேங்கும், எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிடு, எக்ஸ்ட்ரா நீர்லாம் எங்க போய் கோத்துக்கும்னா நுரையீரல தான் போய் கோத்துக்கும். அதனாலதான் இதயம் ஃபெயிலியர் ஆகும்போது, இதயம் செயலிழப்பு கொஞ்சம் கொஞ்சமா நடக்குது அப்படிங்கும்போது மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கு அப்படிங்கிற பிரச்சனை வருது. படி ஏறதுக்கே சிரமமா இருக்கு, உட்கார்ந்து எந்திரிக்கிறதுக்கே சில பேருக்கு சிரமமா இருக்குன்னா ரொம்பவே ஹார்ட் வீக்கா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நுரையீரல்ல போய் அந்த நீர்லாம் கட்டிக்கிச்சு. ஸோ இந்த மாதிரி ஃபெயிலியர், ஹார்ட் ஃபெயிலியர் இருந்துச்சுன்னா நுரையீரல்ல கட்டி, அதனால நுரையீரல்ல நீர் கட்டி அதனால வந்து வீசிங் தொந்தரவு ஏற்படலாம். அப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது நுரையீரலோட முக்கியமா வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது இதயத்தை. இதய ஃபெயிலியருக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்தோம்னா இந்த வீசிங் பிரச்சனையை குறைக்க முடியும். ஆனா இது ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு கேர் கொடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. ஏன்னா ஹார்ட் ஃபெயிலியர் அப்படிங்கிறது சாதாரணமா நம்ம ட்ரீட் பண்ண முடியாது. அடுத்து மூணாவது சிம்பிளான விஷயத்துக்கு வருவாங்க, அலர்ஜி. நிறைய பேருக்கு வந்து காலையில எழுந்திரிச்சோன்னா தும்மல், அலர்ஜி அப்படிங்கிறது வரலையா, இந்த அலர்ஜியை வந்து அப்படியே விட்டுட்டோம்னு வைங்களேன், அதை கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டோம்னா அது அதிகமாகி சம்டைம்ஸ் அதுவே வந்து வீசிங் அளவுக்கு கொண்டு போய் விட்டுறலாம். ஆனா இந்த அலர்ஜியை ஆரம்ப கட்டத்திலேயே மிக எளிமையா நம்மளால சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். சாதாரணமா ஆன்டிஹிஸ்டமின் மாத்திரைகள் இருக்கு, சிட்ரிசின் மாத்திரைகள், மாண்டிலிகுவாஸ் மாத்திரைகள், இதெல்லாம் வந்து நம்ம டாக்டர் ஆலோசனைப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஆரம்ப கட்டத்திலேயே இந்த அலர்ஜி, நீர் அதிகமா சுரக்கிறது, நம்ம மூச்சுக்குழாய் சைடு அலர்ச்சி, அதிகமான நீர் சுரப்பு ஏற்படுறதெல்லாம் ஆரம்ப கட்டத்திலே கண்டறிஞ்சு தடுத்துடணும். அப்பதான் இந்த அலர்ஜி அப்படிங்கிறது மேலும் மேலும் அதிகமாகாது. ஏன்னா இந்த ஐஜிஇ மீடியேட்டட் நம்ம உடம்புக்குள்ள ஒரு ஆட்டோ இம்யூன் மெக்கானிசம் மாதிரி இது. நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா மேலும் மேலும் நம்மளே ப்ரொடெக்ஷன் பண்றதா, நம்ம நுரையீரலை பாதுகாக்கிறதா நினைச்சு நம்ம உடம்பே நிறைய நிறைய நீரை சுரக்க செஞ்சிடும். ஸோ நிறைய நுரையீரல் நீர் சுரக்க அது அடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால அதற்குரிய மாத்திரைகள், ஆன்டிஹிஸ்டமின் மாத்திரைகள், அதை வந்து டாக்டர் ஆலோசனைப்படி எடுத்துக்கிட்டு நாம வந்து அலர்ஜி தொந்தரவுகளை நீண்ட காலத்துக்கு குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். நீண்ட காலத்துக்கு அலர்ஜி தொந்தரவே ஏற்படாம, மாத்திரை இல்லாம நம்ம அலர்ஜி தொந்தரவுகள் வராம தடுக்கணும்னா அதுக்கு மிகப்பெரிய தேவை உடற்பயிற்சி. டெய்லி ஒரு 30 மினிட்ஸ் வாக்கிங், ஸ்பீடு வாக்கிங் அப்படிங்கிறத பண்ணி பாருங்க. எந்த அளவுக்கு உங்க அலர்ஜி தொந்தரவு குறையுது அப்படிங்கிறத நீங்க கட்டாயம் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ வாக்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் இந்த மாதிரி தும்மல், அந்த சமயத்துல அலர்ஜி ஏற்படுற தும்மலை தடுக்கணும்னு வைங்களேன். அதாவது நீங்க ஒரு புழுதியான இடத்துக்கு, டஸ்டான என்விரான்மெண்ட்டுக்கு வந்திருக்கீங்க திடீர்னு, அப்படி டஸ்ட்ல வரும்போது உடனே தும்மல் கிடுகிடுன்னு வர ஆரம்பிச்சிடும். அந்த தும்மலை உங்களால் தடுக்கவே முடியாது, அந்த தும்மல் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஆரம்பத்திலே அந்த தும்மலை தடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம நாக்கை வச்சு நம்மளோட மேல் அணத்தை கிச்சு கிச்சு ஓட்டுற மாதிரி அப்படியே தேய்க்கணும். அப்படி தேய்க்கும் போது நம்ம நாக்கு வச்சு நம்ம வாயோட மேல் அணத்தை தேய்க்கும் போது அந்த கிறுகிறுப்பான ஒரு சென்சேஷன்ல நம்ம மூக்கு சுத்தி இருக்கக்கூடிய நரம்புகள் தூண்டப்பட்டு அந்த நேரத்துல தும்மல் வருது டக்குன்னு குறையும், டக்குன்னு அதை தடுக்க முடியும். இதுதான் ஒரு ஷார்ட்கட் மெத்தடு. எதுவுமே பண்ண தேவையில்லை. ஃபர்ஸ்டே நீங்க இந்த சின்ன விஷயத்த பண்ணி பாருங்க. பண்ணிட்டு டீப் பிரீதிங், அதாவது புழுதி இருக்குன்னா அந்த புழுதியும் நம்ம அவாய்ட் பண்ணணும். மாஸ்க் அணிஞ்சிட்டு தான் இந்த புழுதியை அவாய்ட் பண்ணலாம். ஆனா சும்மா வெறும் நாக்கு வச்சு அந்த மேலணத்தை டிக்கிள் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஆனா புழுதியே நின்றுட்டு இருக்கிறோம்னா திருப்பி மேலும் மேலும் புழுதி நம்ம மூக்குக்குள்ள நுழையும் போது நமக்கு தும்மல் வந்துடும். தும்மல் வந்து அலர்ஜி வரதா செய்யும். அப்ப நம்ம அந்த ஒரு புழுதி இருக்கிற என்விரான்மெண்ட்ல இருந்து கர்ச்சீஃப் எடுத்து கட்டிக்கிறதோ இல்ல மாஸ்க் அணிஞ்சிக்கிறதோ நம்மளுக்கு மேலும் அந்த அலர்ஜிகள் அதிகமாக பாதுகாக்கும். இன்னொன்று வந்து டீப் பிரீதிங். நம்ம நல்லா மூச்சு இழுத்து விடுறோம், காலையிலேயே இந்த டீப் பிரீதிங் எக்ஸசைஸ் ரெகுலரா பண்ணணும். மற்றபடி அந்த நேரத்துல தும்மல் வருது அப்படிங்கிற நேரத்துல டீப் பிரீதிங் பண்ணணும். ஸோ இதுவும் பண்ணும்போது டக்குன்னு அந்த தும்மலை கண்ட்ரோல் பண்ண முடியும், அலர்ஜி அதிகமாகாம தடுக்க முடியும். பிளஸ் இந்த நேரத்துல சூடான பானங்கள், அதாவது டீ, காஃபி போன்றவை சூடா நம்ம குடிக்கும் போது அதுவுமே நம்ம வாய்ப்பகுதி, தொண்டை பகுதி, மூக்கு பகுதிக்கெல்லாம் ஒரு இதத்தை கொடுக்கும். அந்த இதமான
மிதமான தன்மைங்கிறது நம்மளுக்கு அலர்ஜி அதிகமாகாம தடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் அலர்ஜி ஏற்படும் போது நம்ம தடுக்க வேண்டிய விஷயங்கள். அப்படி தடுக்கும் போது சளி அதிகமாகிறத தடுக்கிறோம், வீசிங் பிரச்சனை வரதை தடுக்கிறோம். அடுத்து 4வது மிக மிக காமனான ஒரு விஷயத்துக்கு வருவாங்க. இதுதான் வந்து ஆஸ்துமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. அதாவது அலர்ஜி வந்து அதிகமாச்சுன்னா அதுதான் ஆஸ்துமா. நம்ம இந்த ஆஸ்துமாங்கிறது பரம்பரை காரணங்களால குழந்தைகள்ல இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த ஆஸ்துமால என்ன நடக்குது, இந்த கடைசி கட்ட டியூப்ல இருக்கு பாருங்க, நம்ம காற்றை கொண்டு போய் சேர்க்கிற இந்த கடைசி டியூப்ல வந்து நல்லாவே அடைபட்டுடும். அதனாலதான் ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு அந்த வீசிங் நல்லா கேட்கும். குறிப்பா அந்த கடைசி டியூபுகள் அடைபடுறதுனால இவங்களுக்குமே அலர்ஜி தான் மெயின் ரீசனா இருக்கும் ஆரம்பத்துல. அப்புறம் போக போக அந்த அலர்ஜிங்கிறது கன்வெர்ட் ஆகி ரொம்ப அதிகமான பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சிடுது. ஆனா ஆஸ்துமா பொறுத்த வரைக்கும் நிறைய அலர்ஜிகள் அவங்களுக்கு வரும். உணவுகள் அலர்ஜி ஏற்படலாம், சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள், மாய்ஸ்சர், ஹியூமிடிட்டி, பல விஷயங்கள் அவங்களுக்கு அலர்ஜி தொந்தரவு ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால அவங்க எந்த அலர்ஜி அப்படிங்கறத குறிப்பா கண்டறிஞ்சு அந்த அலர்ஜியை அவாய்ட் பண்ணணும். புகை, ஒரு பக்கத்து வீட்டுல நெருப்பு எரிக்கிறாங்க அப்படின்னா அந்த புகை கூட ஒத்துக்காம போகலாம், ஊதுபத்தி புகை ஒத்துக்காம போகலாம். ஸோ எதுங்கிறத நம்ம தான் கண்டுபிடிக்கணும். கிச்சன்ல சமைக்கிற போது வரக்கூடிய புகை அவங்கள பாதிக்காது, ஆனா வெளியில இருந்து வரக்கூடிய புகை பாதிக்குங்கிற மாதிரி ஆஸ்மா பேஷண்ட்க்கு டிஃபரெண்டா இந்த பிரச்சனை பிரசன்ட் ஆகும். அப்போ நம்ம அந்த அலர்ஜி அவாய்ட் பண்ணிட்டு அதுக்குரிய மாத்திரைகள் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல வந்து சல்பியூட்டமால் வகை மாத்திரைகள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் நிறைய சைடு எஃபெக்ட் இருக்கு. அதனால உங்களோட டாக்டரோட ஆலோசனை கட்டாயம் தேவைப்படும். பிளஸ் இப்போ வந்து எல்லாமே இன்ஹேலரா நம்மளுக்கு கிடைக்குது. இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். உங்க மூச்சு குழாயை விரிவடைய செய்யக்கூடிய மருந்துகள். ஸோ இந்த மூச்சு குழாய் இருக்கு பாத்தீங்களா, இந்த மூச்சு குழாயில விரிவடைஞ்சிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு காற்று ஃப்ரீயா போகுது. சின்னதா இருக்கக்கூடிய டியூபுங்கிறது கொஞ்சம் பெருசா விரிவடையுது இந்த மாத்திரைகள் சாப்பிட்றதுனால. அதனால உங்களுக்கு ஃப்ரீயா மூச்சு விட முடியுது, வீசிங் தொந்தரவு குறையுது. ஸோ அதுக்காக தான் இந்த பிராங்கோ டைலேட்டர் மருந்துகள் யூஸ் பண்றோம். ஆனா இதோட சைடு எஃபெக்டா நெஞ்சு படபடப்பு, ஒரு மாதிரி கிட்டினஸ், ஒரு டிசீனஸ் சொல்லுவோம், ஒரு மயக்கம் ஏற்படுற மாதிரி, தலை குடிஞ்சு நிமிரும்போது மயக்கம் வர மாதிரி போன்ற பல சைடு எஃபெக்டுகள் இந்த மாத்திரைகளுக்கு இருக்கு. அதனாலதான் வந்து இதை வந்து இன்ஹேலரா இப்ப கொடுக்கப்படுது. டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷனோட தான் நீங்க எடுத்துக்க முடியும். ஸோ இந்த வகை மாத்திரைகள் யூஸ் பண்றோம். பட் இன்னும் அதிகமாகுது, ஆஸ்துமா அதிகமாகும் போது நம்ம ஸ்டீராய்டு மருந்துகளுக்கு தான் போக வேண்டியிருக்குது, வேற வழி இல்லாம போயிடுது. ஸோ அதை கொஞ்ச நாள் ஷார்ட் டேர்மா ஒரு 2-3 நாள் யூஸ் பண்ணிட்டு திருப்பி ஸ்டீராய்டை கட் பண்ணிட்டு நம்ம இன்ஹேலர் எடுக்கிறது தான் வந்து யூஸ்வலா ஜென்ரலா ஒரு ஆஸ்மா பிரச்சனை அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட். வீசிங்குக்கு உண்டான ட்ரீட்மெண்ட். குறிப்பா இந்த குளிர்காலத்துல நிறைய இந்த பிரச்சனை வரும். அதனால இப்போ வந்து வருமுன் தடுக்கிற மாதிரி சில விஷயம் உங்களுக்கு எது தேவையோ அதை லோ டோஸ்ல எடுத்துக்கிட்டு எக்ஸசைஸ் முடிஞ்ச அளவு எக்ஸசைஸ் வந்து வாக்கிங் இதெல்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு ஒத்துக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிட்டு உங்க தடுப்பு சக்தி, எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நாளடைவில் இந்த பிரச்சனையை நல்லாவே குறைக்க முடியும். அலர்ஜி அவாய்ட் பண்ணணும், எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும், நல்ல உணவுகள் மூலமா அதிகரிக்கணும், எக்ஸசைஸ் செய்யணும், நிறைய இனிப்புகள் சர்க்கரையில் செய்த விஷயங்கள் எல்லாத்தையுமே டோட்டலா அவாய்ட் பண்ணணும். இதுதான் ஆஸ்மா பிரச்சனைக்கு உண்டான ட்ரீட்மெண்ட். அப்புறம் முக்கியமான கடைசி விஷயமா நான் சொல்றது வந்து ஸ்மோக்கிங். ஆப்வியஸா உங்களுக்கு தெரியும், புகைப்பிடிக்கிறவங்களுக்கு தெரியும் நம்ம புகைப்பிடிக்கிறதுனால நுரையீரல் பாதிக்குது அப்படிங்கிறது. புகை அப்படிங்கிறதே உங்களோட நுரையீரலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா விரிவடை செய்து நாளடைவில் வந்து அந்த நுரையீரலோட டியூபுகள்லாம் அப்படியே இருக்கும். ஒரு எலாஸ்டிசிட்டியே போயிடும், அந்த எலாஸ்டிக் தன்மையே போயிடும். அந்த எலாஸ்டிக் தன்மை போயிடுச்சுன்னா அந்த இடத்துல போய் பர்மனண்டா சளி கட்டிக்கும். இதுதான் புகைப்பிடிக்கும் போது வரக்கூடிய பிரச்சனை. இது வந்து கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ். அதாவது கிரானிக் அப்ஸ்ட்ரக்ஷன், நாட்பட்ட அளவுல அந்த சளிங்கிறது கட்டிக்கும். அதை வந்து நீங்க என்ன பண்ணீங்கனாலும் கரைக்கவே முடியாது. ஏன்னா ஸ்மோக்கிங் பண்ணி பண்ணி வீக் ஆயிடுச்சு. உங்க சளியை வந்து வெளியே தள்ளக்கூடிய சக்தியை இந்த டியூபுகள் இழந்துடுச்சு. அப்படி இழந்துடுச்சுன்னா உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ சிஓபிடிக்கான ட்ரீட்மெண்ட் ரொம்ப டிஃபிகல்ட்டான ட்ரீட்மெண்ட். ஸோ அதனால அதை நம்ம அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுங்கிறத விட நீங்க வராமல் தடுக்கிறதுக்கு ஸ்மோக் பண்ணாமல் இருக்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வீசிங் பொறுத்த வரைக்கும் சின்ன குழந்தைகளில் கூட ஈஸியாக நம்மளால பார்க்க முடியும். பிராங்கியோலைட்டிஸ்னு சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா கூட அந்த தொற்றுக்கள்னால கூட குழந்தைகளில் வீசிங் வரலாம். ஆனால் சிம்பிளான ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் ட்ரீட்மெண்ட் மூலமா குழந்தைக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன் போயிடும், அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுவாங்க. அதனால பயப்பட தேவையில்லை. வீசிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிஃபிகல்ட்டான விஷயம் வந்து இதயம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றது கஷ்டம். புகைப்பிடிச்சு சிஓபிடி பிரச்சனை வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றது ரொம்ப லாங் டேர்ம் ட்ரீட்மெண்ட். ஆஸ்துமா, அலர்ஜி போன்றவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட விஷயம் எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம்னு சொன்னேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே நம்மளால ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைல் வாழ முடியும். இந்த சமயத்துல சளி வரதான் செய்யும். பனிக்காலம், அது தொற்றுக்கள் ஈஸியா பரவற காலம். ஸோ அதை நம்ம அந்த நேரத்திலே ஆரம்பத்திலேயே கண்டறிஞ்சு டக்குன்னு கண்ட்ரோல் பண்ணணும். இந்த வீசிங் பத்தின இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் டாக்டர் கார்த்திகேயன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.